जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री नंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्या ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादसतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। 137 माता जी। 137 मोहनदास प्रभु। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा 7 முடிச்சாச்சு माता जी। 137 138 37 மறுபடியும் மாதாஜி படிக்கணும்னு சொல்லியிருந்தா ஒரு வாட்டி. ஸ்கிரீன் தெரியல எனக்கு. ஸ்கிரீன் தெரியலையா? எஸ் எஸ் தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏகசுனாரா லோபார பிரகாரா स्वमाधुर्य देखी कृष्ण करे न विचारा. हरे कृष्ण. Repeating this. Nice translation. That is one desire, no please hear of another. Seeing his own beauty, Lord Krishna began to consider. Hare Krishna Mataji. Now please hear of another. Right? இப்ப என்ன சொல்றாரு? First reason கோஸ்ரா அவர் வராரு இல்லையா? என்னது அது? ராதாராணி பத்தி என்னது ரீசன்? சங்கீர்த்தன மகாயத்தை பரப்புறதுக்காக வராரு. அது வந்து எக்ஸ்டர்னல் ரீசன். இன்டர்னல் ரீசன்ல என்ன? ராதாராணியுடைய பாவத்தை அறியறதுக்காக வராரு. பக்தி பாவத்தை அறியறதுக்காக வராரு. கரெக்ட். சோ அதனால வந்து வராரு இல்லையா? சோ அது வரச்சே அவர் வந்து அத அந்த மூடுக்கு இன்னொன்னு வந்து இவ்வளவு அழகு இருக்காரு. இது எப்படின்னா இது ஒரு சின்ன கதை. சோ இந்த கதை எப்படி போகுறதுன்னா அவர் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கண்ணாடியில பாக்குறாராம். பார்த்த உடனே எப்படி நம்ம இவ்வளவு அழகா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு
நினைக்கிறாரு. ஓகே, அதனால அவரோட அழகு அவரே வீழ்ச்சிச்சுன்றது ஒரு வெர்ஷன். ஆக்சுவலா இன்னொரு ஆக்சுவல் வெர்ஷன் என்னன்னா, இது வந்து நடக்கிறது வந்து அவர் நடக்கிறச்சே நான் பாக்குற கண்ணாடியில. இதுல ஆக்சுவலா புரிஞ்சுக்கிற இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, நம்ம நினைப்போம் இல்ல கண்ணாடியில பார்த்து அவர் கன்ஃபியூஸ் ஆனாரான்னு. இல்ல, நம்ம ஆக்சுவலா என்ன ஆகுதுன்னா, வாசுதேவ கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து நாலா பிரியறாரு. பலராம வந்து பலராம் நாலா பிரியறாரு, ரைட்? அதுல வந்து சங்கர்ஷனான்றது பலராம், ரெண்டாவது வந்து வசுதேவான்றது வசுதேவ கிருஷ்ணன். அந்த வசுதேவ கிருஷ்ணன் தான் வராரு. அவர் தான் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா போர்க்களத்துல எல்லாம் அவர் போர் ஆடுறாரு இல்லையா, அவர் வெப்பன்ஸ் எல்லாம் எடுக்கிறாரு. நீங்க ஆக்சுவலா பார்த்தா நம்மளோட ஷாமசுந்தரர் வெறும் என்ன சொல்றீங்க, வேணும் வேணும் கொணந்த மரவிந்த தலாய திராட்சம் பர்ஹாவதம்ச அசிதாமுத சுந்தராங்கம் கந்தர்வ கோடி மணிய விசேஷ சோபம் கோவிந்தமாதி பஜாமி. ஹரே கிருஷ்ணா. அங்கதான் இருக்காரு. இப்போ வில்லெல்லாம் எங்கரா தூக்குறாருன்னா அது பண்றது வசுதேவர் கிருஷ்ணர். சோ என்ன ஆகுதுன்னா, ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்ல வசுதேவர் கிருஷ்ணர் வந்து இவரை பாக்குறாரு, ஐயோ இவ்வளவு ஒரு அழகா அப்படின்னு. சோ பேசிக்கலி ரெண்டு பேருமே ஒருத்தரா இருந்தாலும் அந்த டிஃபரன்ஸ் அதை வந்து புரிஞ்சுக்கணும்ன்ற கான்செப்ட்ஸ் எல்லாம் இனிமே வரப்போகுது. சரிங்களா? இப்போ அது நம்ம வந்து இப்போ வந்து ஒரு கிருஷ்ணர் தான் இங்க சொல்லுவாங்க, பட் ஐம் ஜஸ்ட் அந்த பேக்ரவுண்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், ரைட்? சோ அதனால இன்னொரு ஒன் டிசைர் என்னன்னா, பாத்துட்டோம் ராதாராணி பத்தி மூட் எல்லாம். இன்னும் வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து இவ்வளவு அழகா இருக்கா, நம்ம இவ்வளவு அழகாவா இருக்கோம் எப்படி அப்படின்றத அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அத்புத ஆனந்த பூர்ணா மோரா மதுரிமா த்ரிஜகதே இஹாராத் கேஹா நாஹி பாய சிம்ஹா. அத்புத ஆனந்த பூர்ண மோரா மதுரிமா த்ரிஜகதே இஹாராத் கேஹா நாஹி பாய சிம்ஹா. எனது இனிமை அற்புதமானது, எல்லையற்றது, பூரணமானது. மூவுலகில் உள்ள யாரும் அதன் எல்லையை காண முடியாது. ஹரே கிருஷ்ணா. My sweetness is wonderful, right? அதாவது அவரோட இனிமை வந்து அவ்வளோ நம்மளுக்கே அற்புதம், ரைட்? இன்ஃபினிட்னா கணக்கானது, கணக்கே எடுக்க முடியாது, ரைட்? இப்போ வந்து நம்ம இன்ஃபினிட் நம்பர்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்டார்ஸ், நட்சத்திரங்கள் எத்தனை இருக்குன்னா உங்களால கவுண்ட் பண்ண முடியாது, ஒரு நம்பரே சொல்ல முடியாது. அது வந்து இன்ஃபினிட். அதனால அவரோட இனிமை வந்து கவுண்டே பண்ண முடியாது. ஃபுல் பூர்ணம், நம்ம அதான் பார்த்தோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா. எல்லாமே பூர்ணம். அவர்கிட்ட இருந்து வரதும் பூர்ணம், பூர்ணமா இருந்து அவர்கிட்ட இருந்து வந்தோம் அவரும் பூர்ணமா இருக்காருன்னு. இந்த மூணு உலகத்துல யாராலுமே நம்ம வந்து மெட்டீரியலா புரிஞ்சிக்க முடியறது ஸ்கை, அதை தான் எடுக்கிறோம். பட் அது வந்து கரெக்டான எக்ஸாம்பிள் இல்ல. பட் நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடிஞ்ச எக்ஸாம்பிள் ஸ்கை அண்ட் சன், அதனால நம்ம அதை எடுக்கிறோம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஏய் பிரேமா துவார நித்யா ராதிகா ஏகாலி ஆமரா மதுரா மதுர்யாமிருதா ஆஷ்வாதா சகலி. ராதிகா ஏகாலி ஆமர மாதுர்யாமிருத ஆஸ்வாதே சகலி. தனது பிரேமையின் பலத்தினால் ராதிகா மட்டுமே எனது இனிமையின் அமிர்தத்தை முழுமையாக சுவைக்கின்றாள். இப்ப என்னன்னா, இப்ப நம்ம வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்க, ஒரு சின்ன குலாப் ஜாமுன் கூட நம்ம ஃபுல்லா சாப்பிட்டோம் வச்சுக்கோங்க, ஃபுல் டேஸ்ட் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு இவ்வளவு நமக்கு சொல்லுவோம் இல்ல, ஒரு வாயில போட்டு அந்த டேஸ்ட் கூட அனுபவிக்க முடியலன்னு. நம்மளும் அதே லெவல்ல தான் இருக்கும். அதாவது கிருஷ்ணர்து நான் சொன்ன சாண்டிங் பண்றச்சே நம்மளுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து வரும் அந்த ஃபீலிங் அப்படின்னு. அதனால நம்மளுக்கு அந்த எப்படின்னா, குலாப் ஜாமுன் நீங்க வாயை திறந்தா, நான் ஜஸ்ட் ஒரு குலாப் ஜாமுன் உங்க வாயில அப்படி டச் பண்ணி எடுத்தா அப்படி இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு ஃபுல்லா அந்த ஃபீலிங் வராது, வராது. அந்த டேஸ்டும் வந்து எங்கேயோ கொஞ்சம் எங்கேயோ இருக்கு, ஆனா அது என்னன்னு தெரியாது. ஆனா யாருக்கு தெரியும், ஃபுல் குலாப் ஜாமுன் உட்காந்து நிம்மதியா எடுத்து ஒரு ஸ்பூன்ல போட்டு ஃபுல்லா சாப்பிட்டு தண்ணி குடிச்சா நம்மளுக்கு ஃபுல் திருப்தி வரும், ரைட்? ஏன்னா ஃபுல்லா நம்ம பண்றோம் அப்படின்னு. இது வந்து யாரால முடியும்? அதே மாதிரி கிருஷ்ணரோட டேஸ்ட் யாருக்கு தெரியும்? யாரு அவரோட ஃபுல்லா இன்வால்வ் ஆறாரோ அது வந்து வெறும் ராதாராணிக்கு தான். ஏன்னா எதனால? அவங்களோட பலத்தினால இல்ல, ஆனா அவங்களோட பிரேம பலத்தினால அவரோட எல்லா இனிமைகளையும் அவங்க அனுபவிக்கிறாங்க. இப்போ ஒருத்தங்க வந்து நம்மளோட ஒரு செகண்ட் இருக்கிறதுக்கும் ஒருத்தங்க ரொம்ப நேரம் இருந்து அவங்க பிரியப்படுறதுக்கும் எப்படி, ரைட்? இப்போ நம்ம கிட்ட எல்லாம் நம்ம கிட்ட கிருஷ்ணர் இருக்காரு, ஆனா நம்ம அதை உணர்ந்து நம்ம அவரை சட்டை பண்றது ஒரு செகண்ட், அதுவே ரேரு. அதுவே நம்மளுக்கு அவ்வளவு சந்தோஷம். நினைச்சு பாருங்க, 24/7 அவர் நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு, நம்ம மேல கை இப்படி போட்டு உட்கார்ந்து இருக்காருன்றத நம்ம ஃபீல் பண்ணோம்னா
நம்ம எவ்வளவு சந்தோஷம் ஃபீல் பண்ணுவோம். ஓகே, நம்ம ஒரு செகண்ட் இப்ப நான் வந்து நான் பேசுறச்சே சொல்றேன், நம்ம எல்லாம் ஏன் உட்காந்து படிக்கிறோம் பாகவதம் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து இப்ப நம்ம பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு. அது நான் சொல்றச்சே நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபீலிங்கு, இங்க எந்த கேமராவும் நிறைய பேர் ஆன் பண்ணல, ஆனா எனக்கு எல்லாருமே உங்க மூஞ்சில எல்லாம் ஒரு ஸ்மைல் வருது அப்படின்னு. ரைட், நான் கதை சொல்றச்சே நீங்க சொல்றீங்க மத்தடி பாவம் கண்ணுல தெரியுது, ஏன்னா நீங்க ஃபீல் பண்றீங்க. ரைட், இப்போ கிருஷ்ணர் வந்து அந்த ஃபுல் டைம் உங்களோடய உட்கார்ந்துட்டு இருக்காரு, நீங்க பிரசாதம் கொடுத்தா அவங்க கப்ல எடுத்து சாப்பிடுறாரு, அப்புறம் அந்த நீங்க கழுவி வச்சா அதை பாக்குறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு வச்சுக்கோங்க ஃபுல் டே. நீங்க அந்த லெவலுக்கு ஃபீலிங் வந்தா நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணுவீங்க? ஒரு செகண்டுக்கு கொஞ்சம் திங்க் பண்ணா புரியுதா? அந்த லெவலுக்கு அந்த என்ஜாய்மெண்ட் வெறும் ராதாராணிக்கு ஒண்டிதான் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. யத்யாபி நிர்மலா ராதாரா சத்ப்ரேம தர்பணா ததாபி ஸ்வச்சாரா பதேஸ்னேன சானா. யத்யாபி நிர்மலா ராதா சத்ப்ரேம தர்பணா தபாதே ஸ்வச்சானா அரே padeshane shana. Although Radha's love is pure like a mirror, its purity increases at every moment. Hare Krishna Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா பிரபு. ராதாராணியோட பிரேம வந்து கண்ணாடி மாதிரி இருந்தாலும், அவ்வளவு பியூரா இருந்தாலும் அது அங்க முடிய மாட்டேங்குது. அது வந்து என்ன சொல்வீங்க, அது எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டே இருக்கு, நிக்கவே மாட்டேங்குதுன்றத புரிஞ்சுக்கலாம். வந்து என்ன சொல்றது, அளவுக்கு இன்ஃபினிட்டி சொன்ன மாதிரி இதுவும் இன்ஃபினிட்டி தான், அது நிக்காம அது வந்து ஏறிட்டே போகுது. ஹரே கிருஷ்ணா. அமர மதுரிய நாவி பாதித்தே அவகாஷே ஏ தர்ப நேரா ஆகே நவ நவ ரூபே பாஷே. அமரே மதுர்ஜனகி பாப்தித்தே அவகேஷே ஏ தர்ப்பணரே ஆகே நவ நவ ரூபே பாசே. எனது இனிமைக்கும் அதிகரிக்க இடமில்லை, இருப்பினும் அது அந்த கண்ணாடியின் முன்பாக புதிதான அழகுடன் பிரகாசிக்கின்றது. இப்ப அவரோட இனிமைக்கு கூட அதாவது எல்லையே இல்லைன்னுவாங்க, ஆனா இவருக்கு வந்து எல்லை இருக்கு, அதாவது ஃபுல்லா எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு, இதுக்கு மேல எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு இடமே இல்லை. அப்படி இருந்தாலும் இடம் இல்லைனாலும் என்னடா ஸ்பெஷல்னா, அவரோட ஸ்பெஷாலிட்டி வந்து அவ்வளவு எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே போயிட்டு இருந்தாலும் அந்த இனிமை வந்து நிக்கவே மாட்டேன்தான். அதாவது கண்ணாடி மாதிரி, இப்போ ஒரே கண்ணாடியில நம்ம பாக்குறோம், கொஞ்ச நேரம் பாக்கறச்சே கொஞ்சம் அழகா தெரியும், இன்னும் நம்ம அலங்காரத்தோட பார்க்க நம்ம வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சுட்டே போவோம். கண்ணாடி அதேதான், நம்மளும் அதேதான், ஆனா அந்த பாவம் ஏறுது இல்லையா, அதேதான் அவர் சொல்றாரு. சோ இவருக்கும் அதே கண்ணாடி மாதிரி, அவர் அதே மாதிரிதான். ஆனா இப்ப வந்து அவரோட இனிமைக்கு எல்லை இல்லை, அது மேக்சிமம் எல்லையில தான் இருக்கு. ஆனாலும் கண்ணாடி முன்னாடி புதுசா அழகு தெரியற மாதிரி நம்மளுக்கு, நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நேரம் ஓ இது இப்படி இருக்கே, ஓ நம்ம ரொம்ப நேரம் பார்த்தோம்னா நம்ம கோணமும் தெரியும், பட் அழகும் நம்ம தெரிய வரும் இல்லையா. அதனால வந்து புது அழகுகள் தெரிஞ்ச மாதிரி கண்ணாடி முன்னாடி புது இதுகள்லாம் தெரியுது அப்படின்றாரு. மன்மதுர்யமா ராதார பிரேமா தோனி போதகாரி சானே ஷானே பாதே தோஹே கே ஹாரி. ஹரே கிருஷ்ணா. மன்மாதுரிய ராதார பிரேமா தோனே ஹோதாகாரி ஷானே ஷானே பாதே தோனே கேஹா நாஹி ஹாரி. Translation: There is a constant competition between my sweetness and the mirror of Radha's love. They both go on increasing, but neither knows defeat. Hare Krishna. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கான்ஸ்டன்ட் காம்படிஷன் இருக்கு. யாருக்கு? 2 பேருக்கு காம்படிஷன் இருக்கு, என்னோட இனிமைக்கும் ராதாராணியோட பிரேமைக்கும். ரைட், ரெண்டுமே போயிட்டு இருக்கு, ஆனா எதுவுமே அவுட் ஆகல. இது வந்து இந்த காம்படிஷன் வந்து நீங்க ராதாராணின்றத வந்து ராதாராணி உண்டி எடுக்காதீங்க, நம்ம டிவோட்டீஸையும் எடுத்துக்கோங்க. சோ இப்போ 2 பேருக்கும் காம்படிஷன் இருக்கான். கிருஷ்ணர் நிறைய பண்ணுவாரா, டிவோட்டீஸ் எவ்ரி டைம் கிருஷ்ணர் தான் ஆல்மோஸ்ட் லூஸ் ஆறாரு. பாத்தீங்கன்னா சுதாமா கிட்ட வந்து அவர் அவ்வளவு கொடுத்தாரு, என்னமா பண்ணாரன்றா அவர் சொன்னாராம், நான் வந்து என்கிட்ட இருக்கிறத கொடுத்தேன், ஆனா சுதாமா அவர்கிட்ட இல்லாததை கொடுத்தாரு. சோ அவர் யார் கிரேட் இப்போ 2 பேர்ல? நீங்க சொல்லுங்க. சுதாமா. கரெக்டா. அதே மாதிரி கோபிகள் கிட்ட வந்து அவர் வந்து 24/7 இருக்கிற மாதிரி கிருஷ்ணர் இருக்காரு. ஆனா கிருஷ்ணர் வந்து குளோனிங் பண்ணுவார், நம்ம பாத்திருக்கோம் இல்லையா. அதாவது நிறைய ரூபங்கள் எடுக்கிறாரு. ஓகே, அதனால அவர் நிறைய பேரை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும், ஆனா கோபிகளால அது பண்ண முடியாது. அவர் கிருஷ்ணரோட இருந்தா அவங்க மத்ததெல்லாம் காலி. கரெக்ட். சோ எல்லாத்தையும் விட்டுட்டு தான் கிருஷ்ணரோட இருக்காங்க. அப்போ இப்போ சொல்லுங்க, யார் நிறைய சாக்ரிஃபைஸ்?
Gopis only Mataji, they sacrifice. So இதுதான் அவருக்கு கன்ஃபியூஷன். அதனால டிவோட்டியா அவரா அப்படின்னா அவர் கிரேட்டா இருந்தாலும் அவரோட காம்படிஷன் எல்லாமே அவருக்கு, ரைட்? சோ அதனால அவரோட ஸ்வீட்னஸ் வந்து அவரும் அந்த ராதாராணியோட பிரேமையும் ரெண்டு பேரும் காம்படிஷன்ல ஓடிட்டு இருக்காங்க. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆர மாதுரிய நித்யா நவ நவ ஹாயா ஸ்வஸ்வப்ரம அனுரூபா பக்தே ஆஸ்வதயா. லக்ஷ்மி மாதாஜி, ஹரே கிருஷ்ண. Amara madhurya nitya nava nava haya swasva prema anurupa bhakte aswadaya. Translation by Srila Prabhupada ki jai. My sweetness is always newer and newer. Devotees taste it according to their own respective love. Hare Krishna. Hare Krishna. அவர் சொல்றாரு இந்த மாதிரி என்னோட இனிமே வந்து புதுசா இருக்கு, ஆனா அவங்களோட பிரேமைக்கு தகுந்த மாதிரி, அதாவது ரெஸ்பெக்டிவ் லெவல்னா நம்ம வந்து ராதாராணி உண்டிதான் அனுபவிப்பாங்களா? அப்ப அர்ஜுனர் வந்து எல்லாருமே அவங்களோட பிரேமைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க டேஸ்ட் பண்றாங்க. நம்ம கேஸும் அதை தானே, நம்ம கொஞ்சோண்டு எப்பாவது விப்ரம் நம்ம வரும், எப்பாவது வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி நம்ம அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேஸ்ட் பண்றோம்ன்றத நம்ம பாக்குறோம். தர்பணாத்யே தேக்கி ஆதி ஆபன மதுரி ஆஸ்வாதிதே ஹாயா லோபா ஆஸ்வாதிதே நாரி. ஹரே கிருஷ்ணா. Translation. எனது இனிமையினை கண்ணாடியில் பார்க்கும் போது அதனை சுவைப்பதற்கு நான் பேராவல் கொள்கிறேன், ஆயினும் என்னால் அது இயலவில்லை. ஹரே கிருஷ்ணா. Okay, so அதாவது if I see my sweetness in a mirror, I am tempted to taste it, but nevertheless I cannot. அதாவது நான் வந்து கண்ணாடியில பாக்குறேன், அந்த அனுபவிக்கணும்னா, ஆனா என்னால முடியாது, ரைட்? நம்ம இவ்வளவு அழகா இருக்குமே, நம்ம இப்ப கியூட்டா இருக்குமே, நம்ம மிஞ்சி பண்ண என்ன இப்படி முத்தம் நம்ம மேக்சிமம் கொடுத்துக்கலாம், பட் அனுபவிக்க முடியாது இல்லையா? அதுதான் அவரு சொல்றாரு. விசாரா கரியே யாதி ஆஸ்வாத உபாயா ராதிகா ஸ்வரூபா ஹைதே தபே மனதயா. ஹரே கிருஷ்ணா. விசாரா கரியே ஜதி ஆஸ்வாத உபாயா ராதிகா ஸ்வரூபா ஹைதே தபே மனதயா. அதனை சுவைப்பதற்கான வழியை பற்றி நான் ஆழ்ந்து யோசித்ததால் ராதையின் ஸ்தானத்திற்கு நான் ஏங்குவதை காண்கிறேன். பொருளுரை. கிருஷ்ணருடைய வசீகரமானது அற்புதமானதாகவும் எல்லையற்றதாகவும் உள்ளது. அதன் இறுதியை யாராலும் அறிய இயலாது. அந்த அளவிற்கு விரிந்துள்ள கிருஷ்ணரின் வசீகரத்தினை ஆஸ்திரிய பிரிவில் உள்ள ஸ்ரீமதி ராதாராணி மட்டுமே தனது நிலையிலிருந்து அனுபவிக்க முடியும். ஸ்ரீமதி ராதாராணியின் தெய்வீக பிரேமை என்னும் கண்ணாடி முற்றிலும் தெளிவானதாக உள்ளது. இருப்பினும் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கான தெய்வீக முறையில் அது மேலும் தெளிவாக மேன்மேலும் தெளிவாக தோன்றுகின்றது. ராதாராணியின் இதய கண்ணாடியில் கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மைகள் என்றென்றும் புத்தம் புதியதாக அதிகரித்த வண்ணம் உள்ளன. வேறு விதமாக கூறினால், கிருஷ்ணருடைய கவர்ச்சியானது ஸ்ரீமதி ராதாராணியின் புரிந்துணர்வுக்கு ஏற்ப அதிகரித்து கொண்டே உள்ளது. அவை ஒவ்வொன்றும் மற்றொன்றை தாண்டி செல்ல முயல்கின்றன. பிரேமையின் தீவிரத்தை அதிகரிப்பதில் யாரும் தோல்வி அடைய விரும்புவதில்லை. அதிகரிக்கும் அன்பில் ராதாராணியின் மனப்பான்மையை புரிந்து கொள்ள விரும்பி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாக பகவான் கிருஷ்ணர் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன பிரச்சனைனா, நிறைய பிரச்சனை குட்டி குட்டியா போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு? இந்த மாதிரி கிருஷ்ணா வந்து இன்க்ரீசஸ் இன் ப்ரொபோர்ஷன் டு அண்டர்ஸ்டாண்டிங் ராதாராணி, ரைட்? அவர் வந்து புரிஞ்சுக்கிறதுல அந்த அட்ராக்ஷன் ஏத்துறாரு, இவங்க அவங்க பிரேமை ஏத்துறாங்க. இந்த ரெண்டு பேரும் காம்படிஷன்ல போயிட்டே இருக்கிறதால இந்த ஏத்துற காம்படிஷன், கிருஷ்ணர் ஜாஸ்தி கொடுப்பாரா, டிவோட்டிஸ் ஜாஸ்தி கொடுப்பாங்களா அப்படின்னு, இல்ல ஹையஸ்ட் டிவோட்டி ராதாராணினால ராதாராணி ஹைலைட் பண்றாங்க, ரைட்? இது வந்து எண்ட் ஆகவே இல்லை. அதனால வந்து கிருஷ்ணர் நினைக்கிறாரு, ஓகே நம்ம வந்து அந்த மூட பிடிச்சுக்கணும் அப்படின்றதால அந்த பாவத்துல சைத்தன்யாவா வராரு. ஹரே கிருஷ்ணா. अपरीकलित पूर्वाकश्चमत्कारकारी स्फुरति मम घरीयान् एष माधुर्य पूरः अयम् अहम् अपि हन्त प्रक्षयायम् लब्धा चेताः सरवशम् उपभोक्तम् कामये राधिकेव. अपरिकलित पूर्वः कष्टमत्कारकारी
புரதி மம கரியான் ஏஷ மாதுர்ய பூரஹ அயம் அகம் உபபோக்தும் காமயே ராதிகேவ. இதற்கு முன்பு ஒருபோதும் அனுபவிக்கப்படாததும் அனைவருக்கும் வியப்பூட்டுவதுமான எனது அபரிமிதமான இனிமையினை என்னை விட அதிகமாக யாரால் வெளிப்படுத்த முடியும்? ஐயக்கோ, அந்த அழகை கண்டு எனது மனமும் மயங்குகின்றது. அதனை ஸ்ரீமதி ராதா ராணியை போன்று அனுபவிக்க நான் கட்டுக்கடங்காத ஆவல் கொண்டிருக்கேன். பொருளுரை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீல ரூபகோ சுவாமியின் லலித மாதவ 8.34 என்னும் நூலிலிருந்து வருகிறது. இது துவாரகையில் வசித்த பகவான் கிருஷ்ணர் தமது சொந்த பிம்பத்தின் அழகினை ரத்தினங்களால் செய்யப்பட்ட நீரூற்றில் கண்ட போது பேசியதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்ரீல ரூப கோஸ்வாமி வந்து லலிதா மாதவ்ல எழுதியிருக்காரு. என்னன்னா, துவாரகாவை வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், துவாரகா வந்து ஒரு இங்க இருக்கிற நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்ல, அது ஒரு அற்புதமான கன்ஸ்ட்ரக்ஷன், ரைட்? இதேதான் நம்ம யுதிஷ்டர் இருந்த இந்திர பிரதிஷ்டமோ. யார் இந்திர பிரதிஷ்டம்? யுதிஷ்டர் தான். பட் கத்னது யாரு? விஸ்வகர்மா. இல்ல இல்ல, மாயா. மாயா மாயா யாரு? மாயா அரக்கர்கள் மாதாஜி. அதான் யாரு? செக் பண்ணிட்டு நாளைக்கு வாங்க. சோ அதே மாதிரி துவாரகா நீங்க சொன்ன மாதிரி விஸ்வகர்மாவோட ஹேண்ட் தேவலோகம் மாதிரியே இருந்துச்சு துவாரகா. இது இந்திரபிரஷ்டா தேவர்கள் கட்டல, பட் அது வந்து என்ன அப்படின்றத நீங்க செக் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு வந்து கிருஷ்ணலோகான்றது என்னன்றது 10 நிமிஷத்துல சொல்றேன், ஞாபகப்படுத்துங்க. கட்டினது யஷ் யுதிஷ்டர், பட் இப்போ அந்த டிசைன் எல்லாம் போட்டது யாரு? விஸ்வகர்மா மாதாஜி. எது சொல்றீங்க? இந்திரபிரஸ்தத்துல இல்ல இல்ல, இந்திரபிரஸ்தா வந்து மயன் மாதாஜி. மயன் யாரு? மயன். சோ இது யாருன்னா ஒரு தீமன், அதாவது அரக்கர் தான். எப்படின்னா அர்ஜுனர் வந்து அந்த இதுல நெருப்புல எரியறப்ப ஹெல்ப் பண்ணுவாங்க, அவன காப்பாத்துறதால இந்திர ஆமா அந்த நெருப்புல எரியறதுல இருந்து அந்த ஃபாரஸ்ட்ல இருந்து இவர் காப்பாத்துறதால அவர் வந்து நன்றி கடன் பண்றதால இந்திரபிரஷ்டா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் மாயாவதி மாதிரி. மாயாவதினா நம்ம மாயாவதி எல்லாம் மாயாஜால் அந்த மாடல்ல இருக்கும். அதனாலதான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதானே இவன் துரியோதனன் அதுல பார்த்துட்டு அவன் கரெக்ட். ஏன்னா அது வந்து இது வந்து துரியோதனன் இல்ல, ஆக்சுவலா அங்க வந்து பீமர் கூட தவறாரு. அர்ஜுனர் தவற மாட்டாரு, ஏன்னா அவரோட கான்சென்ட்ரேஷன் அவ்வளவு ஹை. பட் பீமர் கூட அந்த மாதிரி மிஸ் ஆகுது, தண்ணியா இதுவான். ஆனா இட் டிபெண்ட்ஸ் இல்லையா, நம்ம ஸ்போர்ட்டிவா எடுக்கிற மாதிரி அவர் ஸ்போர்ட்டிவா எடுக்கிறாரு. ஆனா துரியோதன் அந்த மாதிரி எடுக்கிறாரு. அவர் ஸ்போக்கன் when he saw the beauty of his reflection. So துவாரகையும் ரொம்ப அழகா இருக்கிறதால அவரோட அழக பார்த்த உடனே ஞாபகம் வச்சுக்கோ, வசுதேவ் கிருஷ்ணனும் இதுல மெயின் இன்வால்வ். அந்த ரிஃப்ளெக்ஷன்ல பார்த்துட்டு அப்போ அந்த டிசிஷன் எடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதுர்யேர ஏகா ஸ்வபாவிக பாலா கிருஷ்ண ஆதி நர நாரி கரய சஞ்சலா. Translation. The beauty of Krishna has one natural strength. It thrills the hearts of all men and women, beginning with the Lord Krishna himself. Hare Krishna. The beauty of Krishna has one natural strength. It thrills the hearts of all women and men and women, right? அது see கிருஷ்ணருக்கும் காமதேவருக்கும் என்ன வித்தியாசம்? காமன் வந்து காமத்தை ஏற்படுத்தி, கிருஷ்ணர் வந்து தூய அன்பு, மாதாஜி தூய அன்பு பிரேமை. ஆனா காமன் வந்து வேற காமத்தை தான், அந்த அம்பால காமத்தை தான். காமம் கிடையாது கிருஷ்ணருக்கு, காமம் கிடையாது. காமம் கிருஷ்ணர் என்ன சொல்லல. கரெக்ட். அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் மட்டும்தான் அவருக்கு. இன்னொரு பாயிண்ட் கெட்ட எண்ணங்கள் இல்ல. இப்போ எப்பமாவது நீங்க வந்து மிஸ் இந்தியாவை கூட்டிட்டு வந்து வச்சு, ஒரு கற்பாமூச்சிக்கு மிஸ் இந்தியா பிடிக்குது, இல்ல ஒரு யானைக்கு மிஸ் இந்தியா பிடிக்குது, அந்த யானைக்கு பிடிக்கும் ஏன்னா மிஸ் இந்தியா வளர்த்தா, அப்படின்னு உங்களால பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? ஆனா நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர், நீங்க சொன்ன கரெக்ட், காமம் வசிக்கிற சக்தி அவருக்கு இருக்கிறதால எல்லாருமே அட்ராக்ட் ஆறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மானும் அட்ராக்ட் ஆகுது, ஒரு புல்லாங்குயிலும் அட்ராக்ட் ஆகுது. நம்மளோட சைத்தன்யா விஷயத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. சோ அட்ராக்ஷன் வந்து கிருஷ்ணானாலே கவர்ச்சி தான்.
Kamadev and Krishna's attraction is many more times greater than Kamadev's attraction, Mataji. 1000 times more. Krishna வந்து many more than Kama's attraction. ஆனா காமா வந்து அட்ராக்ட் பண்றது யார? வெறும் அதே ஜெண்டர் தான். யானை அதுதான் பண்ண முடியும். ஆனா கிருஷ்ணரோட அட்ராக்ஷன் பாருங்க யாரு? எல்லாரும். All the living entities. Exactly. All living and non-living also is getting attracted. ஏன்னா உயிர் இல்லாததுக்கும் உயிர் வந்து ஆடுறது. Right? So எல்லாத்தையும் கூட கவர் பண்றாரு. சைத்தன்ய மரங்களையும் கூட கவர்ந்தது. மரங்கள் கூட அதை ரசிச்சதுன்னு சொல்லுவாங்க. மிருகங்கள். Exactly. அதுதான் சொல்றேன். மரங்களுக்கு உயிர் இருக்கு. நான் சொல்றது எல்லாமே சேர் கொடி எல்லாமே. ஸ்ரவணே தர்ஷனே ஆகர்ஷயே சர்வம் மனா ஆபனா ஆஸ்வாதிதா கிருஷ்ணா கரேன யத்தனா. ஸ்ரவணே தர்ஷனே ஆகர்ஷயே சர்வமான ஆபனாஸ்வாதிதே கிருஷ்ண கரேன ஜதனா. அவரது இனிய குரலையும் குழலோசையையும் செவியுறுவதால் அல்லது அவரது அழகை காண்பதால் அனைவரது மனமும் கவரப்படுகின்றது. அந்த இனிமையை சுவைப்பதற்கு ஸ்ரீ கிருஷ்ணரே கூட முயற்சிகளை மேற்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்ல வர்றாரு? ஆல் மைண்ட்ஸ் ஆர் அட்ராக்டட் பை ஹியரிங் ஹிஸ் ஸ்வீட் வாய்ஸ் அண்ட் ஃப்ளூட். அதான் நான் சொன்ன வேணும் கொணந்தம் அரவிந்த தலாய அட்ராக்ஷன் பர்ஹாவத்தம் எல்லாம் அவ்வளோ அட்ராக்ஷன், ரைட்? பட் அண்ட் ஆர் சீயிங் ஹிஸ் பியூட்டி, அவரோட அழகை பார்த்து, ரைட்? அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா காமர் இதை விட எது கிரேட்னா அவளோட அழகுக்கு எல்லாருமே வாங்கிடுறாங்க. யாருன்னா கிருஷ்ணரே கிருஷ்ணரோட அழகை பார்த்து வாங்கிடுறாரு. அவ்வளோ ஒரு அழகு அப்படின்னு. சோ இது என்னன்னா நான் இதுதான் சொல்றேன், ஒரு சக்திகள் விளையாடுறச்சே ஒரு சக்தியோட ரோல். சோ அந்த அழகோட சக்தி விளையாடுறச்சே அவர் வந்து அவரையே கன்ஃபியூஸ் ஆகிற லெவலுக்கு. ஈ மாதுர்யா மிர்தா பானா சதா ஏ காரே த்ரஷ்னா சாந்தி நாஹி த்ரஷ்னா பாதே நிரந்தரே. Hare Krishna. The thirst of one who always drinks the nectar of that sweetness is never satisfied. Rather than thirst increases constantly. Hare Krishna. The thirst of one who always drinks nectar. இப்போ வந்து நான் சொன்னேன் குலாப் ஜாமுன் பத்தி. என்னோட ஃபேவரட் பாதாம் அல்வாவே எடுத்துக்கோங்க. மிஞ்சி போனா ஒரு கப் எடுக்க முடியும், மேக்ஸிமம் 2 கப், அதுக்கு மேல முடியாது, ரைட்? அதுக்கு மேல வந்து டோட்டல் சேச்சுரேட் ஆயிட்டு சான்ஸே இல்லை அப்படின்னு நிறுத்திடுவோம். ஆனா கிருஷ்ண வந்து அப்படி இல்லை. 1 hour கிளாஸ் எடுத்தாலும் 2 hour கிளாஸ் எடுத்தாலும் போயிட்டே இருக்கும், ரைட்? பிரபுபாதா வந்து ஃபர்ஸ்ட் வந்து யுஎஸ்ல வந்து அவர் ஹரே கிருஷ்ணா ஸ்டார்ட் பண்றச்சே அந்த ஃபர்ஸ்ட் டிவோட்டி வந்து கௌரங்கா பிரபு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாராம். அந்த ஃபர்ஸ்ட் 3 hour அவர் வந்து பாடிட்டு இருந்தாராம், 3 hour ஆடிட்டு இருந்தாராம். ஏன்னா இதுதான் டிவோஷனல் எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்க. ஒரே ஆகாது, ஜஸ்ட் கோ ஆன் அண்ட் ஆன் அண்ட் ஆன் போயிட்டே இருக்கும். அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி, ரைட்? அதனால நம்ம பண்ண நம்மளுக்கு வந்து ஏறுது. நீங்களே எடுத்துக்கோங்க, 18 daysல இருந்து இப்பவும் நீங்க போய் திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு ஆசை ஏறிச்சா குறைஞ்சிச்சா? மாதாஜி ரொம்ப ஆயிடுச்சு மாதாஜி, கொஞ்ச நாள் வந்து கிருஷ்ண கதையே வேண்டாம், ஒரு பிரேக் எடுத்து வேற ஏதாவது சினிமா கதை பேசலாம்னு யாராவது ஒருத்தர் சொல்லிருக்கீங்களா? அதெல்லாம் இல்ல இல்ல ஆகவே ஆகாது. இப்ப வந்து எங்க வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆன் பண்ணி கேஜிஎஃப்னு ஒரு மூவி, என்ன கதைன்னு கூட தெரியாது, வந்தா ஓகே அப்படின்னு நான் எஸ்கேப் ஆவேன். என் பொண்ணு 2வது நிமிஷம் அதுக்கு முன்னாடியே ஓடிட்டு இருப்பான். ஏன்னா பத்தி பேசியே அவளுக்கு தலைப்பிச்சிச்சு. ஓகே, பார்க்க கூட இல்ல ஸ்ரவணம். ஆனா நம்ம கிருஷ்ண கதை எவ்வளவு ஸ்ரவணம் எடுத்துட்டு இருக்கோம். ஸ்ரவணம் ஃபுல்லே ஸ்ரவணம் தான் நம்மளுக்கு, ரைட்? ஏன்னா இன்னும் நம்ம வந்து என்ன சொல்றது, விஷ்ணு ஸ்மரணத்துக்கும் நம்ம கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும் இன்னும் அந்த லெவல் போல. அப்படி இருக்கச்சே அந்த ஸ்ரவணத்துக்கே அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு இருக்கு. இதுவே ஒருத்த வந்து ரோட்லயோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரனோ யாரையோ பத்தி பேசுறாங்க வச்சுக்கோ, அந்த சினிமா ஹீரோ இருக்கானே ஒரு 2 நிமிஷம் பார்ப்போம், 3 நிமிஷம் பார்ப்போம், 5வது நிமிஷம் நம்மளுக்கு என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே நம்ம அவனை பார்த்தாலும் சி இவ்வளவுதானா அப்படின்னு. கரெக்டா இல்லையா? நிறைய தடவை நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி யார பத்தி நம்ம வந்து, ஆனா காமனா ஒருத்தரை பத்தி பேசவே முடியாது. இப்போ புஷ்ப மாதாஜி அவங்க பையனை பத்தி பேசுறாங்கன்னா அவங்க ஒரு 1/2 மணி நேரம் பேசுவாங்க, நம்ம 3 நிமிஷம் பேசினா ஐயோ போரே அப்படின்னு, ரைட்? இப்போ ஜெய்ஸ்ரீ கண்ணன் மாதாஜி அவங்க வந்து அவங்க ஸ்டூடெண்ட் பத்தி பேசினாலும் ஒரு 2 நிமிஷம் கேட்போம். இப்போ டீச்சர்ஸ் இருந்தா கூட பேசிட்டு ஐயோ என்னதான் ஆகும்னா இவங்க எல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அதே கிருஷ்ணரை பத்தி நான் வந்து பல மடங்கு பல மணி நேரம் சொல்லிட்டே இருப்பேன். ஓகே, ஆனா என்ன ஆகுது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நம்மளுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து அது சேச்சுரேட் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்றதுதான். சரியா? ஓகே.
अतृप्ताः ईयाकारे विधिरनिन्दना आविदग्धा विधि बाला ना जाने श्रीजना. हरे कृष्ण. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. வெயிட்டிங். Such a person being unsatisfied begins to blaspheme Lord Brahma, saying that he does not know the art of creating well and is simply inexperienced. Hare Krishna. இது அடுத்தது பார்த்தா உங்களுக்கு கிளியரா புரியும். அவருக்கு வந்து சாட்டிஸ்பாக்சனே இருக்காதான். அவர் வந்து பிரம்மாவே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து எப்படி கிரியேட் பண்ணணும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. எதுக்கு இந்த கான்டெக்ட் வருதுன்னு சொல்றேன். அடுத்தது போங்க. ஹரே கிருஷ்ணா. कोटि नेत्र नाही दिला सबे दिल दुई ताहाटे नाय मेषा कृष्णा की देखी बा मुनि. हरे कृष्णा. हरे कृष्णा. कोटि नेत्र नाही दिला साबे दिला दुई ताहाटे निमेषा कृष्णा की देखी बा मुनि. Translation by Srila Prabhupada ki jai. He has not given millions of eyes to see the beauty of Krishna. He has given only 2 eyes, and even those eyes blink. How then shall I see the holy face of Krishna? இது யாரை பத்தி சொல்றாங்கன்னா அந்த கோபிகளோட கம்ப்ளைண்ட். The gopis only told. They were blaming Brahma why they gave eyelids. So கோபிகள் வந்து சொல்றது வந்து ஏன் இந்த ஐலாஷஸ் கொடுக்குறாங்க, அவங்க வந்து இமைகள் பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரைட். Why he has not given millions of eyes to see the beauty of Krishna ன்றது நிறைய பேர் சொல்லிருக்காங்க. உத்தவரும் அந்த கான்டெக்ட்ல வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம மெயினா சொன்னது பில்வமங்கல டாக்கூர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து கோட்டிக்கணக்கான கண்கள் வேணும் உன்னை பாக்குறதுக்கு. எனக்கு வந்து ரோட்ல வந்து எனக்கு இந்த முக்தி இருந்தாலும் வேணாம். நான் ஆல்ரெடி சொன்னேன். சாலோக்கிய சாமிப்ய சாஸ்தி சாரூப்யே கத்வம் அபியூதா தியாமானா கிருண்ணந்தி தியாமச்சேவானாம் ஜனாஹ. ரைட். சோ சாரூப் 4 அந்த எல்லா லிபரேஷன் இருந்தாலும் எனக்கு வேண்டாம். ஏன் தியாமானா நான் கிரந்தி எனக்கு வேணாம். ஏன்னா எனக்கு மத் சேவானாம் அது ஒண்டிதான் வேணும் அப்படின்னு. சேவானாம் ஜனாக ஜனங்கள் வந்து எனக்கு சேவை செய்யறது ஒண்டிதான் வேணும் அப்படின்னு. அதனால 2 கண்ணு பத்தாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம கூட பாப்போம் இல்ல, திருப்பதியில யாரோ சொன்னாங்க. ரைட். இங்க மாதாஜி, ஐ திங்க் மல்லிகா மாதாஜி சொன்னாங்க, மாதாஜி பாக்குறதுக்குள்ள ஜரகண்டி 1 செகண்ட் கூட இல்லையே. என்ன ஆகுது நம்மளுக்கு, கண்ணு தண்ணி வந்தா கூட கண்ணெல்லாம் தொடச்சிட்டு பாக்கணும் அப்படின்னு வருது. ரைட். சோ அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு அந்த ஃபீலிங். பிரபு எவ்வளவு லாங் இது? சோ அதனால வந்து ஓகே சின்னது. ஹரே கிருஷ்ணா. சின்னதா மாதாஜி. ஓகே ஓகே. अतति अग्नि खाननां तूतिरुगायते त्वामपश्यतां कुटिलकुण्टलं श्रीमुखं च ते जदा उदीक्षतां पक्ष्माकृदृशाम्. कुटिलकुण्डलं श्रीमुखं च ते ஜட உதீக்ஷதாம் பக்மகிருத்ருஷாம். கோபியர்கள் கூறினார், கிருஷ்ணரே, தாங்கள் பகல் நேரத்தில் காட்டிற்கு செல்லும் போது அழகிய சுருண்ட கேசத்தினால் சூழப்பட்ட தங்களது இனிமையான திருமுகத்தினை எங்களால் காண முடிவதில்லை. அச்சமயத்தில் அரை நொடி பொழுதானது ஒரு முழு யுகம் போல எங்களுக்கு தோன்றுகின்றது. மேலும் தங்களை காண்பதற்கு நாங்கள் உபயோகிக்கும் கண்களில் இமைகளை வைத்துள்ள படைப்பாளியே நாங்கள் வெறும் முட்டாளாக கருதுகிறோம். பொருளுரை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.31.15 கோபியர்களால் பேசப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா கோபாக்கள் இன்னும் லக்கின்னு நினைக்கிறாங்க கோபிகள். ஏன்னா கோபாக்கள் வந்து பசங்க மாதிரி அவங்க ஃபாரஸ்ட்ல எல்லாம் இருக்காங்க. ஆனா நம்ம வந்து அவர் வர வரைக்கும் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு. அதனாலதான் ஒரு நாள் கோபா வேஷத்துல வந்து இவங்க போவாங்க. ஃபர்ஸ்ட் ராதாராணியே போவாங்க. அததான் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பிடுறோம் அப்படின்னு. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கிரியேட்டர் பிரம்மா ஏன் நம்மளுக்கு ஐலாஷ் கொடுத்துருக்காங்கன்னு அவ்வளவு லெவலுக்கு அவங்களுக்கு காண்டாகுது அப்படின்னு பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. गोप्याश्च कृष्णम् उपलप्य चित्तादविष्टम् यत् प्रेक्षणे दृष्टिषु पक्ष्मकृतं सपन्ति दृग्भिर्हृदि कृतम् अलम्परीरभ्य सर्वास् तद्भावमापुरपि नित्ययुजां दुरापम्.
हरे कृष्णा गोप्यश्च कृष्णमुपलभ्य सिरातभीष्टं यत्प्रक्षेण दृष्टुषि पक्ष्मकृतं शपन्ति त्रिग्भिर्हृति कृतम् अलं परिभ्रव्य सर्वास् तद्भावमाभुरभिनित्य युजां तु रावम्. கோபியர்கள் தங்களது அன்பிற்குரிய கிருஷ்ணரை நீண்ட பிரிவிற்கு பின் குருக்ஷேத்திரத்தில் கண்டனர். அவர்கள் தங்களது கண்களின் மூலமாக அவரை கைப்பற்றி தங்களின் இதயத்தினுள் அரவணைத்தனர். பக்குவமான யோகிகளாலும் அடையப்பட முடியாத ஆழ்ந்த ஆனந்தத்தினை அவர்கள் அடைந்தனர். தங்களது பார்வைக்கு தடங்கல் செய்யும் இமைகளை படைத்ததற்காக கோபியர்கள் படைப்பாளியை சபித்தனர். பொருளுரை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.82.39 வருகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குருக்ஷேத்திரத்துல கிருஷ்ணரை பார்க்கச்சே கிருஷ்ணருக்கு என்ன வயசு? 125. ஹரி ஹரி, வெரி நைஸ். அவர் எப்போ எந்த வயசுல விட்டு போனாரு மாதாஜி? 11 வயசுல என்னமோ விட்டு போனாரு. கரெக்டா சொல்லணும்னா 10 years and 11 வயசு கூட முடியல மாதாஜி. Before 11. கரெக்ட். 10 months, 10 years, 10 years and 8 months என்னமோ அப்ராக்சிமேட்லி விட்டு போனாரு. சோ இப்போ அவ்வளோ வருடங்கள் லிட்டரலி எடுத்தீங்கன்னா 115 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு அதே பிரேம, அதே பாசம், அதே லெவல் எங்க விட்டோமோ அங்கேயே தொடருவோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் 4 நாள் ஃப்ரெண்டு பார்க்கலன்னா மறந்துடுவோம். அவுட் ஆஃப் சைட் அவுட் ஆஃப் மைண்ட் சொல்லுவோம். ஆனா இப்ப எங்க அம்மாவோ இல்ல நீங்க எல்லாம் இவங்க எல்லாரும் கேட்டீங்கன்னா இப்ப கூட நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோம்னா அதே பிரேம எங்களுக்கு வரும் அப்படின்வாங்க. கவனிச்சிருக்கீங்களா? நம்ம வந்து ஃப்ரெண்டு பேர் கூட மறந்துடுவோம். இப்படி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவங்க வந்து அந்த பிரேம வந்து மனசுல அவ்வளோ டீப். ஏன்னா அவங்களுக்கு சின்சியாரிட்டி ஜாஸ்தி. அந்த மாதிரி அவங்க அவ்வளோ சின்சியரா இருக்கிறதால அந்த பார்த்த உடனே வந்து எவ்வளோ ஆசை அவங்களுக்கு வந்துச்சுன்னா இந்த யோகிகள் வந்து காலகாலமா வந்து சித்தி பவர்ல வந்தது. ஏன்னா பக்தியோட பவர் எப்பவுமே ஜாஸ்தி. அதுல அவங்க பண்ண முடியாதது கூட இவங்க வராங்க. அவங்க வந்து நம்ம பிரம்மர் வந்து ஏன் இந்த மாதிரி ஐ லேஷ் இல்ல ஐ லிட், அதாவது இது ஏன் வச்சிருக்காங்க, திறந்தே இருக்கலாம். ஐ லிட் என்ன சொல்லுங்க? புருவங்கள். இல்ல, இறப்பைன்றது இது, புருவம்ன்றது ஐப்ரோ. நான் சொல்றது இது முடி திறக்கிறது. லேஷஸ் இல்ல மாதாஜி. கண்ணிமை. இல்ல இமை முடிகள். முடியல இமையேன்றாங்க அவங்க. கண்ணு மேலேயே அப்படியே திறந்தே இருக்கலாமே. இமைதான் இல்லையா? ஓகே, இமையே மூடுறது அப்படின்றதா அவரோடது. லாஷ் பத்தியே இல்ல, இது வெறும் இதுதான். ஹரே கிருஷ்ணா. ஒரு டவுட் மாதாஜி, குருஷேத்திரத்துல மாதாஜி பார்த்தாங்க அவங்க? குருஷேத்திரத்துல வந்து கோபிகள் எங்க வந்தாங்க? அது பெரிய கதையமா சொல்றாங்க. இல்ல குருஷேத்திரம் வார் நடக்குது இல்ல மாதாஜி. குருஷேத்திரம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஜெகநாத்தோட கதையே என்ன, நீங்க பாத்தீங்கன்னா குருஷேத்திரத்துல வார் எல்லாம் முடியறது இல்லையா? கிட்ட எடுத்த அப்புறம் கோபிகள் வந்து அங்க வந்து குருஷேத்திரத்துல இருந்து அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. போற கதைதான் ஜெகநாத்தோட கதை. ஜெகநாத்தோட கதை என்ன? ஜெகநாத்தோட ரத யாத்திரான்றதே அதை சுத்திதான் இருக்கு. ஜெகநாத்தோட ரதைய வந்து இழுத்துட்டு போறது நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா அந்த கதை என்னன்னா கோபிகள் எல்லாம் இழுத்துட்டு போறாங்க. ஓகே, அதனாலதான் அந்த ரத்தைய நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ரத்தை எப்ப வேணா ஸ்டார்ட் ஆகும், எப்ப வேணா ஸ்லோ ஆகும். நீங்க பாத்திருந்தீங்கன்னா அந்த ரத்தை நம்ம ஊரும் சரி எந்த ஊரும் சரி நிறைய பேர் தள்ளினாலும் போகாது, சில தடவை ஸ்லைட்டா தள்ளினாலே போயிடும். அங்கங்க போய் நின்னுக்கும் மாதாஜி, நின்றுடும். இது வந்து நிறைய இது வந்து நம்ம சொல்லுவோம் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் இல்ல, டயர்ட், அதெல்லாம் இல்ல. அன்னைக்கு பிரதாப் ருத்ரா ஒரு இடத்துல இருந்து புறப்படுறதுக்கு ஒரு 4 மணி நேரம் கூட 5 மணி நேரம் டைமே கரெக்ட். ஏன்னா சைத்தன்யா முடியாதப்போ பிரதாப் ருத்ரா வந்து யானைகள் எல்லாம் வச்சு மனிதர்கள் எல்லாம் வச்சு இழுக்க ட்ரை பண்ணார், ஒர்க்கே ஆகல. அப்புறம் சைத்தன்யா மகாபிரபு பின்னாடி போய் இப்படி தள்ளி விட்டோன்னே போச்சு. ஏன்? சைத்தன்யா மகாபிரபு ராதாராணி பாவத்துல இருந்ததால அது ரெஸ்பாண்ட் ஆச்சு அப்படின்றது. இனிமே வரும் நம்மளுக்கு அது கதைகள். அது என்ன குருஷேத்திர போர் முடிஞ்சோன்னா கோபிகள் தான் வந்து அழைச்சிட்டு போனாங்க. ஆமா, கோபிகள் வந்து அழைச்சிட்டு போறதுதான் பெரிய கதை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா கம்பீரா நம்ம கம்பீரா அந்த கதை தெரியாத, கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சம் ஃபார்மலா சொல்லுங்க. நோ ப்ராப்ளம். இது வந்து என்னன்னா நம்ம குருட்சேத்திரா போர் வந்து ஆகுது இல்லையா? அப்ப வந்து இவர் வந்து கிருஷ்ணர் எந்த வேஷத்துல இருப்பாரு? சேரியட் டிரைவரா இருந்தாலும் அவர் வந்து ராஜா வேஷத்துல தான் இருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா அவர் துவாரகால இருந்தே கிருஷ்ணர் வந்து ராஜா வேஷத்துலதான் இருக்காங்க.
இப்போ விருந்தாவன்ல இருக்கிற வேஷம் வந்து அவர் வந்து ஒரு ஆர்டினரி கவர்ட் பாய். அவர் ராஜாவோட மகனா இருந்தாலும் வைஷ்யாவோட மகனோட ட்ரெஸ்ஸிங்க்கும் ஒரு சத்ரியா மகனோட ட்ரெஸ்ஸிங்க்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். ராமர் வேஷத்துக்கும் கிருஷ்ணரோட வேஷம் துவாரகா சொல்லல, கோபிகளோட இருக்கிறதுக்கும் டோட்டலி டிஃபரன்ஸ். இப்போ ராமர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அந்த என்ன சொல்றீங்க நீங்க கவச எல்லாம் போட்டுதான் இருப்பாரு. கிருஷ்ணர் வந்து கவச குண்டலம், அந்த ட்ரெஸ், அந்த என்ன சொல்றீங்க ஹெல்மெட்டு, கிரீடம், தேங்க்யூ, கிரீடம் எல்லாம் வந்து துவாரகால தான் போட்டாரு. அந்த கிரீடம் வந்து அவர் எந்த காலத்தையும் வந்து இங்க விருந்தாவன்ல போடல. இவங்க பார்த்துட்டு சொல்றாங்க எங்களுக்கு இங்க மூச்சு காற்றே வரல, நீங்க கிளம்புங்க, இந்த ட்ரெஸ்ஸும் வேணாம், இந்த செட்டப்பும் வேணாம், நீங்க கிளம்புங்க அப்படின்வாங்க. இதுதான் கதை. இது வந்து வருடத்துக்கு ஒரு தடவை 10 நாட்கள், அதாவது அவர் வந்து ரத யாத்திரைன்னு சொல்லிட்டு ஜெகநாத்த கூட்டிட்டு போயிடுவாங்க இவங்க. ஓகே, கூட்டிட்டு போறச்சேதான் லக்ஷ்மி அம்மா கிட்ட இருந்து அவங்க பிரியுறாங்க. ஏன்னா லக்ஷ்மி அம்மா இஸ் a representative of all the queens of துவாரகா. துவாரகாயில் இருக்கும் ராதாராணி தான் மீன், பட் நெக்ஸ்ட் டிவிஷன் வந்து எல்லா மனைவிகளோட ரெப்ரசன்டேட்டிவ்னால லக்ஷ்மியை விட்டு தூரமா போறார் அவர். யாரு? அந்த நம்ம கிருஷ்ணர், பலராம் அண்ட் சுபத்ரா, இந்த 3 பேரு, அண்ணா, தங்கை அண்ட் அந்த 2 பிரதர், தம்பி, அண்ணா, தம்பி அண்ட் தங்கை, இந்த 3 பேரும் போறாங்க. அண்ணா வந்து பலராம், தம்பி கிருஷ்ணர் அண்ட் தங்கை வந்து நம்ம சுபத்ரா. இதுதான் அந்த இடம், ரைட்? அந்த இடத்துல போயிட்டு அவங்க இருக்கிறது தான் ஆக்சுவல் ஸ்டோரி. இந்த வாரெல்லாம் ஆயிட்டு அவங்க வந்து இதெல்லாம் ஆனதாலாம் ஜுரத்துல ஜெகநாத் வந்து உடம்பு சரியாமல 15 நாள், நாட் 10 days, 15 நாட்கள் அவர் அங்க இருப்பார். அந்த 15 நாட்கள் ஆக்சுவலா இருக்கிற டைம் தான் அவரு எல்லாரோடய இருக்கிற மாதிரி. அண்ட் அந்த 15 நாள் என்ன நடக்குதுன்னா அங்க வந்து சிலை இருக்காது, விக்கிரகம் இருக்காது. அந்த விக்கிரகம் மூவ் பண்ணிருப்பாங்க எல்லா கோயில்ல. அந்த பெயிண்டிங் நியூ விக்கிரகம் வரதெல்லாம் அதுக்கப்புறம் அந்த டைம் தான் நடக்குது, ரைட்? ஸோ அதுதான் அந்த குருக்ஷேத்திரத்தோட கதை. பிரபு இதோட நிறுத்திடலாம். ஹரே கிருஷ்ணா. வார்த்தா கல்பத ரூபியஸ்ட கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். கொஞ்சம் புதுசா இருக்கு. குருக்ஷேத்திரத்துல வந்து கொண்டு போனாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது இந்த கோபிக்கு வந்து கூட்டிட்டு போனாங்கிறது இது எந்த பாவம், எந்த எப்பவுமே பாவத்துல கூட ஒருத்தர் சொல்லும் போது கூட இது வரைக்கும் ரெஃபரன்ஸ் பண்ணதே இல்ல. நீங்க பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. இது வந்து எங்கன்னா நீங்க சொல்றது கரெக்ட். பிரபு ஒரு செகண்ட் உங்க கொஸ்டின் எடுக்கிறேன். இப்ப பகவத்கீதா எடுக்கிறச்சே நம்ம வந்து குருக்ஷேத்ரா வார் வரைக்கும் நிறுத்திடுவோம். போக்கஸ் வந்து போகுது ரொம்ப. பாகவதம்ல போக்கஸ் வந்து துவாரகால அர்ஜுனா கிருஷ்ணா பக்தரோட கான்செப்ட்ஸ்ல கோபி வரும். உங்களுக்கு 10th கேண்டோல, நீங்க இன்னும் வரல, 10th வரைச்சே வரும். இது நிறைய வந்து 10th கேண்டோ ஆஃப் பாகவதம்ல இருக்கும். அண்ட் குருக்ஷேத்ரா வார் பத்தி தெரியணும்னா இன்னும் வந்து ஜெகநாத் ஸ்டோரிஸ்ல இருக்கும். இல்ல மகாபாரதத்துல படிக்கிறோம். அப்ப கூட இது சொல்லல. மகாபாரதத்துல எல்லாம் போற பத்தியும் அந்தந்த போர். மகாபாரதம் ஸ்டோரி டைல்யூட் ஆயிடும் மாதாஜி. மகாபாரதம் ஸ்டோரி வந்து ரொம்ப நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி இருந்தாலும், அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பாகவதம்ல என்ன சொல்றாரு, மகாபாரதம் எல்லாம் எழுதின நீ, ஆனாலும் நீ வந்து தர்ம அர்த்த பண்ணிருக்க, நீ ஆக்சுவலான மெயின் இன்கிரீடியன்ட் போக்கஸ் பண்ணல. கிருஷ்ண பிரேமை டைரக்டா வரல, என்னமோ சுத்திட்டு வந்த. மகாபாரதம் அந்த இடத்துல சுபத்ரா எப்ப எப்படி வந்தாங்க? சுபத்ராவும் துவாரகால தானே இருக்காங்க மாதாஜி. சுபத்ரா வந்து குருக்ஷேத்திர போறப்ப போர் முடிஞ்சு வராங்க மாதாஜி. போறப்ப யாருமே போர் முடிஞ்சு வர கதை இது. முடிஞ்சிட்டு அவர் கிளம்பி போற நேரம், கிளம்புற டைம் முடிஞ்சு போற வந்து அங்க போக கூடாது. விருந்தாவன் கந்தர்வர்கள் எல்லாம் வராருல, அப்போ அவளும் வந்திருக்கா. கந்தர்வர்கள் எல்லாம் வந்துதானே அவரே கூட்டின்னு போவா. சோ இது என்னன்னா இது ஒரு டீடூர் ஸ்டோரி மாதாஜி. கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி அங்க போர்ல இருந்து வின் ஆயிட்டு எல்லாம் கதை அது ஒரு சைட்ல பேரலல் ட்ராக் ஓடுது, இன்னொரு ட்ராக் இது நடக்குது. அதுதான் விஷயம். இப்ப சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது இப்போ இந்த நீங்க சொன்னீங்களே இந்த தேர் வந்து இழுக்கிறது வந்து கோபிகள் தான் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா மாதாஜி லேட்டஸ்டா? ஆமாமா பிரபு, அந்த நம்ம தான் இழுக்கிறோம். பட் அந்த கான்செப்ட் குருக்ஷேத்ரா வந்து அவங்க இழுத்துட்டு போயிடுறாங்க கிருஷ்ணரை. நீ வேணாம்.
என்னோட நான் அவர் என்னன்னா கடைசியில வந்து சைத்தன்யாவோட இந்த லாஸ்ட் பார்ட்ல வந்து அவர் வந்து ஜெகநாத் சுவாமியோட மெரிஜ் ஆயிடுறாராம். இங்கேயும் அந்த தோட்டா கோபிநாத் 2 இடத்துலயும் போய் மெரிஜ் ஆறதுனால அந்த ஜெகநாத் சுவாமிக்கு வந்து சைத்தன்யா 2 பேரும் இருக்கிறதுனால அப்ப கோபிகள் வந்து அங்க அசம்பிள் ஆறாங்க அந்த ரத யாத்திரை சமயத்துல அப்படிங்கிறாங்க. கரெக்டா மாதாஜி? இது இல்ல பிரபு, அவங்க வந்து நீங்க கிருஷ்ணர் வந்து நீங்க சொல்ற சைத்தன்யா வந்து merge ஆன அப்புறம் அந்த கோபி கதைகள் இல்ல. சைத்தன்யா கான்செப்டே வேற. சைத்தன்யா கான்செப்ட்ல கோபிகளே இல்ல. இதுதான் நம்ம லாஸ்ட். ஏன்னா சைத்தன்யா கோபிகள் வந்து துவாரகா. சோ அந்த உடனே கிருஷ்ணரோட அவங்க எல்லாம் போயிடுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே பாஸ்ட் டைம்ஸ். நான் சொல்லிட்டு இருப்பேன் பிரேமா மாதாஜி கோபி கோபி அப்படின்றாங்க. இப்ப பிரேமா கோபியா இருந்தா ஏதோ ஒரு அண்டத்துல அவங்க அந்த பிரம்மாண்ட பிரமிதா ஆகி பாக்யவான் ஜீவா அந்த ரைட். சோ அவங்க பாக்யம் இருந்து அந்த அண்டத்துல கோபியா இருந்தா அந்த பாஸ்ட் டைம் முடிஞ்சு துவாரக யுகால தான் நடக்கும். திரும்ப போயிடுவாங்க. அவங்க அங்க உட்கார்ந்துருக்க போறாங்க கலியுகத்துல. சோ சைத்தன்யா கலியுகத்தில் அவர் இருக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் அந்த கதை. அவங்க போயிட்டாங்க. சோ இவர் merge ஆச்சு. இந்த பெண்கள் பக்தர்கள் கலியுக வாசிகள். துவாரகா வாசிகள் எல்லாம் கிருஷ்ணர் போறதுக்கு முன்னாடியே பேக்டு. பேக்டு இல்லைன்னா அப்புறம் பேக்டு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணருக்கு முன்னாடி வருவாங்க, கிருஷ்ணர் போறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் போயிடுவாங்க. முடிஞ்சா முன்னாடி இல்ல அதுக்கப்புறம். இப்ப அர்ஜுனர் வந்து போனார். பட் ரொம்ப டிஃபரன்ஸ் இல்ல. ஒரு மேக்சிமம் ஒரு வாரம் அந்த மாதிரி இருந்ததே. லாங்கெஸ்ட் வந்து நம்ம பிரஹ்லாத் பரீட்சித் தான். சாரி பரீட்சித். ஆமா, கலியுகம் ஸ்டார்ட் ஆறதுக்கு முன்னாடி போறாரு. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? கிருஷ்ண கதை வந்து நம்ம நேரா டான்ஜென்ட்ல பார்க்க கூடாது. நிறைய இருக்கும். இப்ப வந்து கதைகள் நிறைய. ஆமா, ஏன்னா குப்சாது கூட அதானே. குப்சாது வந்து கிங்டம்ல இருக்காரு. போறச்சே அவர் பல்ராம்க்கு டாட்டா சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ரைட். அப்புறம் உத்தவா கூட்டிட்டு குப்ஜா வீட்டுக்கு போறாரு. அவர் எங்க போனாருன்னா நடுவுல ஒரு கதை. அவர் ஒரு 5 நிமிஷம் போயிட்டு வருவாரு. போனாருன்னு நம்ம போய் கேட்க முடியுமா? யாருக்காவது சந்தேகம் தான் கோலோகத்துல போய் கேளுங்க. ஏன் நீங்க போனீங்க குப்ஜா வீட்டுக்கு அப்படின்னு. பல்ராமே சிரிச்சிட்டு போறோம். அதுக்குதான் நீங்க பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் நம்ம குறும்புத்தனம் திருட்டுத்தனம் எல்லாம் இருக்கோ பல்ராம் இருப்பாரு. எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப டீவியேட் ஆகுதோ, கொஞ்சம் அதர்மம் லைன் இருக்கச்சே பல்ராம வந்து நீ போ நான் வரேன் அப்படின்வாரு. அதர்மத்தை அவர் சப்போர்ட் பண்ணல. ஆனா அது வந்து பல்ராம் வச்சுட்டு பண்ண மாட்டாரு. அவர் கலப்பிடுவாரு. அதனாலதான் வந்து பல்ராம் நீ போன்றச்சு கூட பல்ராம் சிரிச்சுட்டு தெரியும் இது வந்து இன்னொரு பாஸ்ட் டைம். ஆனா மத்தவங்களுக்கு புரியாது. ஐயே என்ன இவர் குப்ஜா வீட்டுக்கு போறேன்னாரு. நம்மள மாதிரி அவங்க குப்ஜா வீட்டுக்கு போறானே பலார்னு பல்ராம் கொடுக்காம ஈன்னு சிரிச்சுட்டு போறாரு. ஈன்னு சிரிச்சது அவருக்கு தெரியும் குப்ஜா வந்து இங்க சேர போறாரு, இவர் ஒரு பாஸ்ட் டைம்னு. ஆனா ஒரு அண்ணா ஸ்தானத்துல இருக்கிறதால வந்து என்கரேஜ் பண்ணாததால அவர் சிரிச்சுட்டு போயிட்டாரு. இதுதான் ஆக்சுவல் ஸ்டோரி. சில நேரத்துல பல்ராமுக்கே புரியாதான் மாதாஜி கிருஷ்ணா. ஆமாமா, சில நேரத்துக்கு பல்ராமுக்கே புரியாது, சில நேரத்துக்கு கிருஷ்ணருக்கும் புரியாது. ரெண்டுமே நடக்கும். இப்போ கோபிகள் எல்லாம் பிரச்சனையில மாட்டுவாங்க, நீ லாஜிக் சொல்லாதன்னு பல்ராம் சொல்றச்சு கிருஷ்ணர் இது எதுக்கு நான் லாஜிக்னு ட்ரை பண்ணி மாட்டிக்கிறாரு. அதுக்குதான் பல்ராம் சொல்வாரு எனக்கு பிரியம் அது ஒண்டிதான் பேசுவாரு. ஏன்னா பல்ராம் வந்து பாத்தீங்கன்னா ஆதி குரு, ஆனா ரொம்ப இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி அப்ரோச் பண்ண மாட்டாரு. பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து நீங்க அந்த டைம் கிடைச்சிச்சுன்னா நீங்க வந்து காளிய நடனம் பாருங்க, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். 4 விதமா பல்ராம் வந்து பாத்துப்பாரு. எப்படின்னா பவர்ஃபுல்லா வந்து குதிக்கணும் தண்ணியில நினைக்கிறச்சே பவர் யூஸ் பண்ணி நிறுத்துவாரு. கோபிகள் எல்லாம் அழுறச்சே அவர் கண்ணை தொடச்சு வச்சு கெஞ்சி கொஞ்சி உட்கார வைப்பாரு. அந்த வாட்டத்துல குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுவாரு. அதனால அவர் எல்லாமே பலம்ன்றது வந்து மனோபலத்தை அவர் பிசிக்கல் பலம், உடம்பு பலம் உண்டி இல்ல, அவர் புத்தி யூஸ் பண்ணுவார். ஆனா என்ன புத்தி யூஸ் பண்ணுவார்? இன்டெலிஜென்ஸ் உண்டி, பிரேமை என்ற புத்தியும் அவர் யூஸ் பண்ணுவார். ரைட். மல்டிபிள் எடுப்பாரு. அவர் எப்போ வெறும் மனோபுத்தி இந்த இவங்கெல்லாம் வராங்கல்ல இந்த ராட்சசன், அதுக்கெல்லாம் அவருக்கு பொறுமை இருக்காது. தூக்கி தேனுகாஸ்வர தூக்கி போடுறது அவ்வளவுதான். 2 நிமிஷம் மேல பண்ண மாட்டாரு. கிருஷ்ணர் எல்லாம் லீலைகள் ஓடும். இவருக்கு அதுக்கெல்லாம் பொறுமை இல்ல. இவர் பொறுமை ஆனா இவங்களுக்கெல்லாம் இவங்களோட பாதுகாப்பு. இப்போ வந்து ஏதாவது ஒரு அரசன் அசுரன் வராங்கன்னா இந்த கோபிகளோட செக்யூரிட்டி இதெல்லாம் வந்து பல்ராமோட பிரைம் இதுவா இருக்கும். ரைட். சோ அதுதான் அவரோட ரோல். ஹரே கிருஷ்ணா. வேற என்ன சந்தேகம்? ஓகே, ஒரு ஸ்லோகம் படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அண்ணன் தம்பின்றதுல ரொம்ப அண்ணனுக்கு தேவையான மரியாதை கொடுக்கறது வந்து ரொம்ப அதிகமா கொடுப்பாரு கிருஷ்ணர். அவரும் தம்பிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அது அவரு. பிரபு நம்ம காலம் மாதிரி இல்ல, எச்சி போடா அப்படின்னு தம்பிய சொல், நீ போடா அண்ணா இதெல்லாம் இல்ல. அந்த காலத்துல எல்லாருமே ஈக்குவல் தான். ஈக்குவல் மரியாதை. பெருசு பண்ணிட்டாங்க. சரியா?
இது வந்து ஸ்ரீ பாகவத தத்வா. சாரி பிரபு, இன்னும் இருக்கா? சரி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்ரீ பாகவத தத்வா தத்வரசா கரீல பிரச்சாரே கிருஷ்ண துல்ய பாகவதா ஜானைல சம்சாரே. இது என்னன்னா, கிருஷ்ண சைத்தன்யா வந்து பர்சனலா வந்து இந்த உண்மைகளை ப்ரீச் பண்ணாரு ஸ்ரீமத் பாகவதத்துல. அண்ட் ஸ்ரீமத் பாகவதம் சுப்ரீம் பர்சனாலிட்டி ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா அது சவுண்ட் இன்கார்னேஷன் ஆஃப் கிருஷ்ணா. வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எல்லாருமே சாட்டுங்க. ஸ்ரீ பாகவத தத்வரசா கரீல பிரச்சாரே. எல்லாரும் கிருஷ்ண தூல்ய பாகவதா ஜானை சம்சாரே. ஸ்ரீ பாகவத தத்வரசா கரீல பிரச்சாரே. ஸ்ரீ பாகவத தத்வரசா கிருஷ்ண தூல்ய ஜானைல சம்சாரே. பாகவத தத்வரசா. கிருஷ்ண தூல்யானா கிருஷ்ணர் மாதிரி ஐடென்டிக்கல். கிருஷ்ணருக்கும் தூல்யானா லைக் கிருஷ்ணா மாதிரி. கிருஷ்ண துல்லிய கிருஷ்ணரோடுக்கு ஐடென்டிக்கல். ஐடென்டிக்கல். ஸ்ரீ பாகவத தத்வரசா கரீல பிரச்சாரே கிருஷ்ண தூல்ய பாகவதா ஜனைல சம்சாரே. எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீ ஷார்டேஜ் ஆஃப் டைம்னால ஒரு தடவை ரிவைஸ் பண்ணோம். நாளைக்கு எல்லாருமே படிக்கலாம். சரிங்களா? இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நாளைக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணோம். இப்போ நான் ஓடணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ஸ்ரீ ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய அத்வைத சந்திர ஜெய.